நம்ம ஜஸ்ட் 99 ஆடி ஆஃபர் சேல் ஆஃபர் நம்பர் 3. நம்ம வாஷிங் மெஷினா ஒரு டைம் கூட கிளீன் பண்ணியிருக்க மாட்டோம். அதுக்கு ஒரு சிம்பிள் வழிதான் இந்த வாஷிங் மெஷின் டேப்லெட்ஸ். 1 அல்லது 2 டேப்லெட்ஸா தண்ணீல கரைச்சிட்டு ட்ரெஸ்ஸஸ் மட்டும் போடாம இந்த டேப்லெட் கலந்த தண்ணிய ஊத்திடுங்க. தண்ணியோட ரன் ஆகுறப்போ மெஷின்ல இருக்கிற அழுக்கு எல்லாம் தண்ணில மிக்ஸ் ஆகிடும். அடுத்து நீங்க எப்பவும் போல தண்ணி வெளிய எடுத்துருங்க. இந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லைங்க, இன்னொன்னு இருக்கு. இப்படி குத்தாட்டம் போடுற உங்க வாஷிங் மெஷினா ஒரே இடத்துல கண்ட்ரோல் பண்ற ப்ராடக்ட் தான் இந்த ஆன்டி வைப்ரேஷன் கப்ஸ். வீடியோல காட்டுற மாதிரி ஜஸ்ட் மெஷினோட 4 கார்னர்ஸ்லயும் இப்படி வச்சா போதும், நல்ல ஸ்ட்ராங் ஆடாம நிக்கும். வாஷிங் மெஷின் டேப்லெட்ஸ் 5 பீசஸ் அண்ட் ஆன்டி வைப்ரேஷன் கப்ஸ் 4 பீசஸ். இது மொத்தமா சேர்த்து ஜஸ்ட் ₹99 மட்டும்தான். இந்த ஆஃபரா கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து வர போற ஆஃபர்ஸை மிஸ் பண்ணாம இருக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.